हरे कृष्णा माता जी प्रणाम। ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பஞ்சாங்க பிரணாஸ் மாதாஜி, அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் செஷன். நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் முதல் கேண்டோ 9வது அத்தியாயத்தில் 32வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, இது ஸ்க்ரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி, தெரியுது. ஓகே, டிஸ்ப்ளே ஆகல. டிஸ்பிளே ஆகல. ஓகே. இப்போ பிரபு உங்க நேம் எல்லாம் வரா? ஓகே. தெரியுது மாதாஜி. தெரியுதா? ஓகே. ஸோ நம்ம இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் ஆச்சாரியர்கிட்டையும் நம்ம எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிரந்துஷ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरोन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरि वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे भाषातेशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्. नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवती नैष्टिकी पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तवतारं भक्त्याख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्रीकृष्ण चैतन्य प्रभो नित्यानन्द श्री अद्वैत गदाधर श्री आदि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा माताजी, प्रभुजी. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. हरे ஹரே कृष्णा கிருஷ்ண மாதாஜி, ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனைவருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1.9.32 ஸ்லோகம் பார்க்க போகிறோம். இது வந்து யார் பேசுகிறாங்க? நமக்கு எல்லாரும் தெரியும், பீஷ்ம பிதாமகா அம்பு படுக்கையில் படுத்துட்டு இருக்காரு. அவருடைய பிரார்த்தனைகளை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஒரு ஸ்லோகம். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச इति मतिरूपकल्पितविच्छृणा भगवति सात्वत पुङ्गवे विभूम्नि स्वसुखम् उपकते क्वचित् विहारुतुं प्रकृतिम् उपेयुषि यद्भावप्रवाहः. இப்போ நம்ம எல்லாரும் திருப்பி சேர்ந்து சொல்லலாம். ஸ்ரீ பீஷ்ம உவாச்ச भीष्म उवाच इति मतिरूपकल्पितविच्छृणा इति मतिरूपकल्पितविच्छृणा भगवति सात्वत पुङ्गवे विभुम्नि भगवती पुङ्गवे विभुम्ने स्वासुखम् उपकते क्वचित् विहारुतुं स्वसुखम् उपकते क्वचित् विहर्तुम् प्रकृतिम् उपियुषि यद्भावप्रवाहः. ஓகே மாதாஜி, யாராவது ஒருத்தவங்க டிரான்ஸ்லேஷன் படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. மொழிபெயர்ப்பு பீஷ்மதேவர் மாத்திரம் கூறினார், படிங்க.
இதுவரை வெவ்வேறு விஷயங்களிலும் கடமைகளிலும் ஈடுபட்டிருந்த எனது சிந்தனை, உணர்வு மற்றும் விருப்பம் ஆகியவற்றை இப்பொழுது நான் சர்வசக்தி படைத்தவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரில் ஈடுபடுத்துவேனாக. அவர் எப்பொழுதும் சுய திருப்தியுடையவர் ஆவார். ஆனால் அவரிடமிருந்துதான் ஜட உலகம் படைக்கப்படுகிறது என்றாலும் அவர் பக்தர்களின் தலைவராக இருப்பதால் ஜட உலகில் அவதரித்து தெய்வீக இன்பத்தை அவர் அனுபவிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ மாதாஜி. இங்க வந்து என்ன சொல்றாங்க, அவருடைய திங்கிங், ஃபீலிங் அண்ட் வில்லிங் இருக்கு இல்லையா, அந்த 3 விஷயங்களை வந்து அவர் எப்படி யூஸ் பண்றாருன்றதை நம்ம இங்க பார்க்கணும். ஓகே, ஸோ ஒரு நிமிஷம். ஸோ இந்த 3 வேர்ட்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஸ்லோகத்தில் நம்ம என்னென்ன கீவேர்ட்ஸ் எடுத்துக்கணுன்றதை சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அந்த ஸ்லோகத்தில் பார்த்தீங்கன்னா சாத்வத புங்கவே அந்த வார்த்தை வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அது இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா, இந்த தூய பக்தர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த போஸ்டரில் பாருங்க நீங்கள், தூய பக்தர்கள் சாத்வத புங்கவேன்னா லீடர் ஆஃப் டிவோட்டீஸ். ஓகேவா? ஸோ அந்த தூய பக்தர்களுடைய இருதயத்தில் எந்த ஒரு ஆசையும் இருக்காது. அவங்களுக்கு யார் தலைவராக இருந்து வழி நடத்துறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பகவான் கிருஷ்ணர். ஓகேவா? இந்த வேர்டு இந்த ஸ்லோகத்தில் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் நமக்கு தெரியும் பகவதி. பகவதின்னு யாரு? பகவான் கிருஷ்ணர் இல்லையா? நமக்கு 3 நிலைகளில் புரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, பிரம்மன், பரமாத்மா, பகவான். ஸோ இங்க பகவான்ற வார்த்தை வந்து பரமபுருஷ பகவானை குறிக்குது. விட்சினா அதை ஃபர்ஸ்ட் லைன்ல கடைசி வார்த்தை பாருங்க, இதிமதி ரூப கல்பிதே விட்சினா. மத்தீர்னா நமக்கு தெரியும் மனசு. மனசுல என்னென்ன பண்ணுவோம், நினைப்போம், உணருவோம், அப்புறம் ஒரு இச்சைப்படும். இந்த 3 விஷயங்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா விட்ஸ்ரீனா. அதாவது விட்ஸ்ரீனான்னு என்ன அர்த்தம்? பௌதிக ஆசைகள்ல இருந்து விடுபட்டு என்னுடைய மனசை வந்து பகவான் மேல செலுத்தணும். இத்தனை நாள் இந்த இதி மத்தீர், இத்தனை நாள் இந்த மத்தியை நான் எங்க யூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோவேன். இந்த நான் வந்து என்னோட போஸ்ட்ல இருந்தேன், நான் ஒரு கிரேட் ஜெனரல் மிலிட்ரி இல்லையா, நான் குரு டைனஸ்டிக்கு தலைவராக இருந்ததுனால அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அங்கே யூஸ் பண்ணேன். இனிமேல் நான் ஏன்னா எங்கே இருக்கேன், அம்பு படுக்கை மரண படுக்கையில் படுத்திருக்கேன். இனிமேல் என்னுடைய மனசு, உணர்வுகள், வில்லிங்னஸ் எல்லாமே கிருஷ்ணர் மேல பக்தியில ஈடுபடுத்தணும்னு அப்படின்னு சொல்றார். இதை வந்து நம்ம அவர்கிட்ட இருந்து, நம்ம பீஷ்ம பிதாமகா கிட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்புறமா பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், விபூம்னி, அதாவது கடைசி 2வது லைன்ல கடைசி வார்த்தை பார்த்தீங்கன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வார்த்தை பார்த்தீங்கன்னா இந்த 2வது வரியில பகவான் சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து விபூம்னி. அந்த பகவான் எப்படியாப்பட்டவர்னு பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் கெப்பாசிட்டி இருக்கு அவர்கிட்ட. அவர் தான் இந்த உலகத்தை வந்து படைச்சாரு. அப்புறம் இந்த பௌதிக உலகத்தை வந்து கண்ட்ரோல் பண்றவர் அவர் ஒருத்தர் தான். ஓகேவா? அப்புறம் அவருடைய குணாதிசை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்வாசுகம், அதாவது தன்னில் திருப்தி விட்டுறவர். நம்ம எல்லாருக்கும் தெரியும் பகவான் கிருஷ்ணரை என்ன சொல்றோம், ஆத்மா ராமா. நம்ம எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது நம்ம கிட்ட நல்லா பேசணும், அப்புறமா வந்து நம்மளை வந்து 2 வார்த்தை நல்லா மேலே புகழணும் அப்படின்னு அப்படி பண்ணாதான் நம்ம எல்லாம் என்னவோம், திருப்தியா இருப்போம், கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருப்போம். இல்லைன்னு வச்சுக்கோங்க துக்கத்தோடு இருப்போம். ஆனால் பகவான் அப்படி இல்லை. இன்னைக்கு போய் நீ அவர்கிட்ட ஜெபம் பண்ணாலும் சரி, நாளைக்கு பண்ணலனாலும் சரி, அவர் எப்படி இருப்பாரு, அவருலேயே திருப்தி அடைஞ்சிருக்காரு. அவர் எதை மேல சார்ந்து இல்லை இல்லையா, பட் எல்லாத்துலயும் இடத்துலயும் அவர் வியாபிச்சிருக்காருன்றதை புரிஞ்சுக்கணும் நம்ம. ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா கடைசியா இந்த கடைசி லைன்ல பார்த்தீங்கன்னா பிரகிருதி உபேயுஷி. அவர் என்ன பண்றாருன்னா இந்த பிரகிருதி, இந்த பௌதிக உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா உபேயுஷி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட விருப்பத்தால ஓகேவா வராரு, கீழே வராரு. பட் வந்தாலும் எதையுமே அவர் ஏத்துக்கிறது இல்ல. ஓகேவா? ஓகே, அப்போ வந்து பாருங்க அவர் எப்படி இருக்காரு, தாமரையில நீர் போல இருக்காரு. இந்த பௌதிக உலகத்துக்கு வந்தாலும் அவருடைய திவ்யமான உடல்ல வராரு. இந்த உடல் எடுத்து இங்க வந்தாலும் அவர் எதையுமே ஏத்துக்கிறது இல்லை. ஏன் ஏத்துக்கிறது இல்லைன்னா அவர் வந்து இது தெரியும், இந்த பௌதிக உலகம் வந்து அவருடைய இன்ஃபீரியர் எனர்ஜி, தாழ்த்தப்பட்ட ஜடசக்தி இல்லையா, அதனால உருவாக்கப்பட்டது. அது நமக்கு தெரியும். அதனால அவர் அந்த மாயைக்குள்ள வந்து எதையுமே கான்டாக்ட் பண்ணிக்கிறதே இல்லை. பட் நம்ம என்ன பண்றோம், மறந்துட்டு இந்த மாயைக்குள்ள வந்து நான் ஆளணும், இதை பண்ணணும்னு சொல்லிட்டு செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா. இதுதான் நமக்கும் அவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். இந்த கீவேர்டு தெரிஞ்சுக்கிட்டோமா? இப்போ நம்ம வந்து இந்த பொருளுக்குள்ள, ஹரே கிருஷ்ணா, பொருளுக்குள்ள போலாம் நம்ம. ஓகே, அந்த
டிரான்ஸ்லேஷன் முடிச்சிட்டோம் இல்லையா? ஸோ அந்த மெயினாக இந்த டிரான்ஸ்லேஷனில் ஒரு வார்த்தை நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா திங்கிங், ஃபீலிங், வில்லிங் எல்லாமே பீஷ்ம பிதாமகா சாதாரண மனிதன் மாதிரி நம்மள மாதிரி என்ன பண்ணிட்டு இருந்தாரு, எல்லா செயல்களும் செஞ்சுட்டு இருந்தார் இல்லையா? நமக்கு மேலே செஞ்சார் இல்லையா? ஒரு ஜென்ரல் போஸ்ட்னா கம்மியா எத்தனை மிலிட்ரி போஸ்டஸ் அவர் ஹேண்டில் பண்ணணும், எல்லாத்தையும் தாண்டி அவர் என்ன பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு வந்தார். இப்போ தன்னுடைய அம்பு படுக்கையில் வந்தார். அவர் ஒரு தூய பக்தன், மகாஜன். அதனால அவர் புரிஞ்சுக்கிட்டார், நான் எதை பண்ணால் மறுபடியும் திரும்பி வரமாட்டேன், அந்த விஷயத்த பண்ணணும். ஏன்னா நமக்கு பகவத்கீதையில 8வது அத்தியாயத்தில் கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், தயார்படுத்திக்கணும் நம்மள இல்லையா? எதுக்கு தயார்படுத்திக்கணும்? மரண சமயத்தில் எக்ஸாமை ஃபேஸ் பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து முன்மாதிரியாக நமக்கு வந்து பகவான் கிருஷ்ணர் முன்னாடி இப்போ பீஷ்ம பிதாமகா இருக்காரு. அது மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய மரண சமயத்தில் இல்லையா? குலசேகர ஆழ்வாரும் சொல்லி வச்சிருக்காரு, அப்போதுக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? ஸோ அதனால நம்ம அவர் நினைக்கிறதுக்கு தான் இந்த 16 மாலைகளை நாம ஜபம் பண்ணணும், பகவத்கீதை பாகவதம் படிக்கணும்னு சொல்லிட்டு நமக்கு பிரபுபாதா சொல்லி கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம், பர்பட்குள்ளே போகலாம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பர்பட்டில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஃபஸ்ட்டு ஃபியூ லைன்ஸ் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அவருடைய திங்கிங், ஃபீலிங், வில்லிங் இது எல்லாமே யார் மேலே இருக்கணும்? இவ்வளோ நாள் நான் ஒரு பெரிய ஜென்ரல் லீடர் ஆஃப் சத்ரியான்னு இருந்தேன், இப்போ இது எல்லாத்தையும் நான் கிருஷ்ணர் மேலே மாற்ற போகிறேன். அது மாதிரி நம்மளும் பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, டீச்சரு, பிரதர் இருந்திருக்கிறோம் இல்லையா? அதெல்லாம் விட்டுட்டு நம்ம இப்போ என்ன பண்ணணும் சொல்லுங்க? பகவான் மேல செலுத்தணும். கிருஷ்ணர் மேல திங்கிங், ஃபீலிங், நம்ம சிந்தனைய பகவான் மேல செலுத்தணும். மாதாஜி ஸ்கிரீன் தெரியுது தானே மாதாஜி? தெரியுது. ஓகே. ஸோ இது ஒரு பாயிண்ட் நம்ம டேக் ஹோம் மெசேஜை நம்ம மனசில் வச்சுக்கணும். ஓகே, கிளாஸ் முடிஞ்சிச்சு நம்மளும் மறந்துட்டோம் அப்படின்லாம் இருக்கக்கூடாது. இந்த லைஃப் லாங் நம்ம இருக்கிற வரையும் நம்ம அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லீடர் ஆஃப் டிவோட்டிஸ் அங்கே யாரை சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர் தான் எல்லா பக்தர்களுடைய தலைவன். அவர் எல்லா விதமான சக்திகளை கொண்டிருக்காரு. அவர் தான் அசலான புருஷன்றதை சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த விருப்பத்தால் அவர் வந்து இங்கே வந்திருக்காரு. யார் வீட்லேயும் சவுண்டு வருது, கொஞ்சம் மியூட் பண்ணிக்கோங்க மாதாஜிஸ் ப்ளீஸ். இ டிசர்ன்ஸ் டு எர்த். ஓகேவா? எதுக்கு வராரு? தன்னுடைய தூய பக்தர்களை காக்கிறதுக்கோசம் வராரு இல்லையா? ஸோ அந்த தூய பக்தர்களை வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்து சாத்வதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சாத்வதான்னா தூய பக்தர்கள். அப்படி என்னப்பா அர்த்தம் அந்த வார்த்தைக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்தர்களுக்கு எந்த ஒரு பௌதிக ஆசையும் இருக்காது. ஓகேவா? எந்த ஒரு பௌதிக ஆசைகளும் இல்லாமல் இருக்கிறவங்க தான் வந்து தூய பக்தர்கள். அவங்கள வந்து சாத்வதான்னு சொல்கிறாங்க. அந்த சாத்வதாக்கு தலைவன் தான் நம்மளுடைய பகவான் கிருஷ்ணர். நமக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒரு ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அது? பரித்ராயான சாதுனாம் விநாசாய ச துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. யுகந்தோறும் என்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்கோசம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ யாருக்கோசம்? நம்ம எல்லாம் அந்த கேட்டகரியில வருமா? நம்ம தான் சாத்வதாஸ் நிலையில இருக்கிறோமா? இல்ல. அறிவோல் சூப்பர். நம்ம ஆனா முயற்சி பண்றோம் அந்த நிலைக்கு போறதுக்கு, பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி தூய பக்தர்களுக்கோசம் கடவுள் இறங்கி வராரு. ஸோ நம்ம என்ன அலட்டிப்போம், ஐயோ நான் 16 மாலை பண்றேன், அந்த கிளாஸ் அட்டன் பண்றேன், இந்த கிளாஸ் அட்டன் பண்றேன், எனக்கு கஷ்டம் வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப அலட்டிப்போம். அது கரெக்டா? சோர்ந்து போயிடுவோம். அது மாதிரி பண்ணலாமா? பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இன்னும் அந்த நிலைக்கு வரல. இந்த பக்தர்கள் இல்லையா? நம்ம மனசு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த பக்குவம் வரலை. அந்த பக்குவத்தை நம்ம எடுத்துட்டு வரணும் இல்லையா? ஸோ இதே வந்து பகவத்கீதையில் கிருஷ்ணர் என்ன பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 10.10 வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். இப்போ எனக்கு வந்து அவரெல்லாம் புரிஞ்சுக்கிறது சக்தி இல்லை, புத்தி இல்லைன்னு அப்படின்னு நினச்சா அவர் என்ன சொல்கிறாரு பாருங்க. தேஷாம் சத்தத்தை யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தாம் ஏனமாம் உபயாந்திதே. என்ன சொல்கிறாரு? என்னை புரிஞ்சிக்கக்கூடிய சக்தியை கூட நான் என்ன பண்றேன், அவனுக்கு கொடுக்குறேன். யாருக்கு? என்னுடைய பக்தன். எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கான் பாருங்க, நித்தியமா. தேசாம் சத்தத்தை யுக்தானாம். சத்தத்தை அந்த வார்த்தை இப்பாட்டு. சத்தத்தை யுக்தானாம். நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்ச நேரம் ஜபம் பண்ணிட்டு அப்புறம் மறந்து போயிடுவோம். கிருஷ்ணர் யாருன்னே மறந்து போயிட்டு நம்ம உலகத்துல இருப்போம். கஷ்டம் வந்துச்சுன்னா கிருஷ்ணரை பிடிச்சி திட்டிட்டு இருப்போம். கரெக்டா? ஆனா எந்த பக்தர்களுக்கு அவர் அந்த புத்தி யோகத்தை கொடுக்குறாருன்னா எப்பவுமே அவரை நினைச்சிட்டு இருக்க பக்தர்களுக்கு அவர் புத்தி கொடுக்குறாரு. நம்ம சைத்தன்ய சரிதாமிருதம் படிக்கும்போது
ஆஹ் ஜ- சைத்தன்ய மகாபிரபு இந்த யாத்திரை வருவார் இல்லையா, தென்னிந்திய யாத்திரை வரும்போது ஒரு பக்தரை பார்க்குறார். அவர் கண்ணில் தனியா வந்துட்டே இருக்கும். ஏன்டா இப்படி அழற, நீதாண்டா உண்மையான பக்தன்னு சொல்றார். அவர் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் பார்த்து அவரை சிரிப்பார். ஏன்னா அவருக்கு படிக்க தெரியாது. அந்த பகவத்கீதையை வந்து திருப்பி வச்சாலும் அவருக்கு தெரியாது. அது மாதிரி திருப்பி உல்ட்டா வச்சுட்டு அழுதுட்டு இருந்தார். அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு, நீ தான் உண்மையான பக்தன் அப்படின்னு சொல்றாரு இல்லையா. அவருக்கு படிக்க தெரியலன்னா கூட அவருக்கு அந்த உயர்ந்த நிலையை கொடுத்தார் இல்லையா. ஸோ அது மாதிரி எல்லாருமே நம்ம குரு பரம்பரையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், படித்தவங்களான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நம்ம பார்த்தீங்கன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் அவ்வளோ அளவுக்கு எக்ஸ்பர்ட் இல்லையா. அவரோட குரு பார்த்தீங்கன்னா கௌர கிஷோர் தாஸ் பாபாஜி. அவருக்கு வந்து படிப்பறிவு எழுத்தறிவு எதுவுமே இல்லை இல்லையா. அது மாதிரி இங்கே எல்லாருமே இருக்கிறாங்க. படித்த மேதாவி இருக்காங்க, படிக்காதவங்களும் இருக்காங்க. இவங்களுக்கு எல்லாருக்குமே ஞானத்தை எப்படி யார் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். ததாமி புத்தி யோகம் தாம் ஏனேமாம் உபயாயந்திதே. ஸோ நம்ம அவரை புரிஞ்சுக்கக்கூடிய ஞானத்தை கூட அவரே கொடுக்குறார். நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் என்ன, ஒன்னே ஒன்று, நித்தியம் அவரை வழிபடணும். ஓகேவா. ஹரே கிருஷ்ணா. இது 2வது பாயிண்ட். ஓகேவா. ஸோ அவர் இருதயத்துக்குள்ள, சரிப்பா என் இருதயத்தில் இருக்காருன்னா கண்டிப்பா எல்லா ஜீவராசிகள் இருதயத்துக்குள்ள பரமாத்மாவா இருக்கிறார். நம்ம என்ன பண்றோம், எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்களால வந்துச்சு இவங்களால வந்துச்சுன்னு அப்படியே வெளியே தான் காமிக்கிறோம். உள்ள ஒரு நாளும் பார்க்கறது இல்லை. உள்ள பரமாத்மா இருக்காரு. அவர் என்ன பண்ணுவாரு, எல்லா ப்ராப்ளம்ஸ்க்கும் சொல்யூஷன் கொடுப்பார் இல்லையா. ஆமாவா இல்லையா ஆமா ஆமா இல்லையா. அதை நம்ம உள்நோக்கி பார்க்க ஆரம்பிக்கணும். ஓகேவா. ஸோ அவர் என்ன பண்ணாலும் நம்ம நன்மைக்கு பண்றாரு, அவரை திருப்பி பார்க்கணும் நம்ம. அதை 2வது 3வது பாயிண்டா நம்ம வச்சுக்கலாம். ஓகேவா. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் பாராபட்சம் இல்லாதவன்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்களுக்கு வந்து அவர் ஸ்பெஷல் கருணை கொடுப்பார் இல்லையா. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அந்த அர்ஜுனனுக்கு வந்து என்ன இல்லை, அனுசூயவே இல்லை. அதனால அவருக்கு என்ன பண்ணாரு, குய்யத்தமம் சாஸ்திரம் மிகவும் ரகசியமான ஞானத்தை வந்து அர்ஜுனனுக்கு கொடுத்தார் இல்லையா. அர்ஜுனனுக்கு மூலமா பிரபுபாத கருணையால நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு இல்லையா. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. என்ன கொடுப்பாரு, நீ எப்படியெல்லாம் என் வீட்டுக்கு வந்து சேர்ந்துடலாம், நிரந்தரமான கோலோகல விருந்தாவனத்துக்கு வரலான்னு சொல்லி கொடுப்பார். ஆனால் பக்தர் அல்லாதவர்களுக்கு அதை கொடுக்க மாட்டாரு. இதை 4வது பாயிண்டா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு பிரபுபாதா நமக்கு ஒரு உதாரணம் மூலமா சொல்றார். ஒரு அரசன் இருக்காரு. அவர் வந்து தன்னுடைய நாட்டை வந்து ஆழ்ந்துட்டு வர்றார். அப்போ பார்த்தீங்கன்னா அவர் கையாளும் விதம் வந்து வேற மாதிரி இருக்கும். தன்னுடைய பொதுமக்கள், தன்னுடைய ஜனங்களையும் ஒரு கைதியும் வந்து ஹேண்டில் பண்ற விதம் வித்தியாசமா இருக்கும். அது மாதிரி தான் கிருஷ்ணரும் என்ன பண்றாரு, பக்தர்களையும் பக்தர்கள் அல்லாதவர்களும் அவர் தனிப்பட்ட விதத்துல ஹேண்டில் பண்றாரு. ஆனா பொதுவா என்ன பண்றாரு, எல்லாருக்கும் சாப்பாடு கொடுக்குறாரு, தண்ணி கொடுக்குறாரு, ஆக்சிஜன் கொடுக்குறாரு, எல்லாருக்கும் கொடுக்குறாரு. பட் ஹேண்டில் பண்ற விதம் எப்படி, கஜேந்திரன் கஷ்ட சமயத்துல வந்து கூப்பிடும்போது ஆதி மூலமே அவருக்கு என்ன பண்ணாரு, நான் போறது கஷ்டமாகும்னு சொல்லிட்டு கட கட கடன் என்ன அமுச்சு விட்டாரு, ஹரே கிருஷ்ணா, சுதர்சன சக்கரத்தை அமுச்சு விட்டார் இல்லையா. அது மாதிரி கிருஷ்ணர் வந்து பக்தர்களை வந்து விசேஷமான கருணையோடு அவர் பார்த்துக்கிறாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேவா. ஸோ அவர் மனசுக்குள்ள இருந்துட்டு நம்ம என்னெல்லாம் பண்றோன்றது அவர் எல்லாத்தையும் விட்னஸ் பண்ணிட்டு இருக்கார். ஓகேவா. ஸோ பக்தர்களுக்கு வந்து அந்த பாதையை நல்லா தெளிவுபடுத்தி கொடுக்குறார். நீ வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவலாக நம்ம பிரபுபாத வாழ்க்கையில கூட பாருங்களேன், அவர் ஒரு சாதாரண கிரகஸ்தரா இருந்தார். அவருடைய வாழ்க்கை மாற்றங்களை குரு பார்த்த பிறகு அவர் நடந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக மயமா பார்த்தாரு. எல்லா பிஸ்னஸ் லாஸையும் ஃபேஸ் பண்ணாரு, மனைவி எதிர்ப்பையும் பண்ணாரு இல்லையா. மனைவி எத்தனையோ முறை ட்ரை பண்ணார், கிருஷ்ண கான்சியஸ் எடுத்துட்டு வரணும், அங்கேயும் ஃபெயிலியர் ஆனாரு. அது பாஷாங்க தேசத்துக்கு போனாரு, பிரச்சனைகளை மீட் பண்ணாரு. பட் இருந்தாலும் அவர் யாரை பார்த்தாரு, உள்ள பார்த்தார் இல்லையா. உள்ள இருக்கக்கூடிய பகவானை பார்த்தார். அதனால இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சாரியர் 108 கோயிலை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்தாரு இல்லையா. அதை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ பக்தரை வந்து வழி நடத்துறாரு, சக்தி ஆவேசம் அவதார் எம்பவர் பண்றாரு இல்லையா. அதை வந்து பார்க்கலாம் நம்ம இங்க. ஸோ த ப்ரொக்ரெசிவ், அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசையும் இல்லை. யோசிச்சு பாருங்க, பிரபுபாத ஆரம்பத்தில் வந்து நல்ல ஃபேக்டரி ஃபார்மக்யூட்டிக்கல் கம்பெனி வச்சு நல்ல பிஸ்னஸ் மேனாக இருந்தார். லாஸ் ஆகும்போது ஏதாவது கஷ்டப்பட்டாரா, இது கிருஷ்ணரோட இச்சைன்னு நினச்சிட்டு முன்னாடி போனார். பட் அவருக்குள்ள ஒரு ஆசை இருந்துச்சு, நான் நல்லா சம்பாதிச்சு கொடுத்து என்னுடைய குருவுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் கடவுள் என்ன பண்ணாரு, அந்த ஆசையை ட்ராப் அவுட் பண்ணாரு. இவர் பார்த்தீங்கன்னா வெறும் 35 ரூபாவோட போனார். ஆமாவா இல்லையா. ஹரே கிருஷ்ணா. ஆமா ஆமா ஆமாவா. பட் வரும்போது எத்தனை ஆமா கோயில் கட்டினாரு, அவரோட இறுதி காலத்துல எத்தனை கோயில் கட்டினாரு இல்லையா. எத்தனை புக்கை மொழிபெயர்ப்பு பண்ணி வச்சாரு.
யோசிச்சு பாருங்க, அந்த புத்தி எங்க இருந்து வரும்? சாதாரண மனிதனால முடியுமா? கண்டிப்பா முடியாது இல்லையா? ஒரு வீட்டை கட்டுறதுக்கே உன்னை புடி என்ன புடின்னு நினைக்கிறோம். ஸோ அந்த கோயில் கட்டும்போது கூட எத்தனை பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணார். இதுதான் தூய பக்தர்களை அவரை வந்து தனிப்பட்ட விசேஷ கருணை கொடுத்து கிருஷ்ணர் பாதுகாக்கிறாருன்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும் கிருஷ்ணர் தான் ஸ்வயம் ரூபா இல்லையா? அவர் தான் அசலான கடவுள் இல்லையா? அஸ் அ ஒரிஜினல் நாராயணான் அப்படின்னு தெரியும். So, அவர் வந்து இந்த உலகத்துல இறங்கி வராரு. எப்படி வராரு? சில சமயத்துல கிருஷ்ணரா வராரு, சில சமயத்துல சைத்தன்ய மகாபிரபுவா வராரு. ஆனால் எப்படி இருந்தாலும் வந்து அவர் மக்களுக்கு வந்து கருணையோடு இருக்கிறாரு இல்லையா? கிருஷ்ண பிரேமே கொடுத்தார் சைத்தன்ய மகாபிரபு. அவருடைய பகுதி விரிவாக்கம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காரணோதகசாயி விஷ்ணு இல்லையா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்கு தேவையான மகத்தத்துவத்தை வந்து கிரியேட் பண்ணி கொடுத்தார். ஓகேவா? ஸோ இந்த உலகத்துக்கு வந்து பக்தர்களை வந்து காப்பாத்துறார். அவர் தன்னுடைய சுய விருப்பத்தால வரார். இஸ் ஓன் வில், அதை ஞாபகம் வச்சுக்கணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டாயம் இல்லவே இல்லை. யோசிச்சு பாருங்க, அவர் அங்கிருந்தே வந்து இப்போ நம்ம இங்கே உட்காந்துட்டே நம்ம டிவியை ரிமோட் வச்சு சேஞ்ச் பண்றோம். நம்மளாலே இவ்வளோ முடியுதுன்னா அவர் அங்கிருந்து பண்ண முடியுமா? முடியாதா? முடியும் முடியும் இல்லையா? முடியுமா பட் இருந்தாலும் அவர் ஏன் வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பக்தர்களை காக்கிறதுக்கோசம், அவருடைய விசேஷ கருணையை கொடுக்கறதுக்கோசம் வர்றார். அதனால அவர் என்ன சொல்றோம், அவருக்கு என்ன பெயர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விபு. ஓகேவா? ஸோ அவர் எந்த ஒரு இயற்கை சட்டத்துக்குள்ள வந்து உட்படுறதே இல்லைன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ், பிரபுஜிஸ். ஓகே, ஒரு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக ஒரு அந்த ஸ்லைடு காமிச்சிடுறேன், ரீகேப் பண்ணிக்கலாம். 2 minutes. ஹரே கிருஷ்ணா. நம்ம ப்ராக்டிக்கல் லைஃப்ல என்ன பண்ணணுன்றத இந்த இந்த போஸ்டர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மாதாஜி போஸ்டர் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி, தெரியுது. தெரியுதுங்களா? ஸோ இந்த மனசு வந்து சஞ்சலமானது, இது அர்ஜுனனே சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்? நம்மளுடைய மனசு எண்ணங்களை நிறுத்த முடியுமானா சத்தியமாக நிறுத்த முடியாது. அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணணும்? எதையோ ஒன்று நினைக்கிறத விட நம்ம என்ன பண்ணணும்? கிருஷ்ணரை நினைக்க ஆரம்பிக்கணும். ஓகேவா? ஸோ ஏதோ மனசு டிஸ்டர்பன்ஸ் ஆகிட்டே இருக்குன்னா டக்குன்னு பாகவதமோ பகவத்கீதையோ எடுத்து நம்ம படிச்சிடலாம். ஸோ நம்ம மனசு என்ன பண்ணும்? ஏதோ ஒன்று ஆசைப்பட்டுட்டே இருக்கும் இல்லையா? யாருக்காவது சேவை பண்ணணும், அன்பு பண்ணணும், அதெல்லாம் விட்டுட்டு யார் மேலேயும் இத்தனை வருஷமா பண்ணிட்டு இருந்தோம், இனிமேலேருந்து நம்ம கிருஷ்ணர் மேல பண்ணணும்ன்றத மனோபாவம் வரணும். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நம்மளால சும்மா இருக்க முடியாது, கை கால் துருன்னு இருக்கிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? கிருஷ்ணருக்கோசம் ஒரு பூமாலையை கட்டலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம், அவருக்கு அலங்கார ஒரு தோரணத்தை கட்டலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய மனசு எண்ணங்கள் ஓட்டங்கள் எல்லாம் என்ன பண்ணணும்? எப்படி ஒரு சூரியனை வந்து ஒரு மேக்னிஃபையிங் லென்ஸ் வச்சா எல்லா கதிர்களும் சேர்ந்து வந்து அந்த இடத்துல வந்து நெருப்பு வரும் இல்லைங்களா? ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. அது மாதிரி நம்ம மனசு பார்த்தீங்கன்னா அங்க இங்க சஞ்சலமா பரவிட்டே இருக்குது இல்லையா? நிகழ்காலத்தை நினைக்குது, வருங்காலத்தை நினைச்சு யோசிக்குது, இப்போ ஐயோ இப்படி இருந்திருந்தா நல்லா இருக்குமேன்னு யோசிக்குது. அதெல்லாம் விட்டுட்டு எல்லாத்தையும் ஒருமுகப்படுத்தி கிருஷ்ணர் மேல வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளுடைய கோலான லைஃப்பை வந்து ஈஸியா ரீச் பண்ணலாம். ஓகேவா? அப்பப்போ டிஸ்டர்பன்ஸ் வரும். இதை அவரே சொல்லியிருக்காரு, சஞ்சலம் ஹே மன கிருஷ்ணான்னு சொல்லி அர்ஜுனன் சொல்லியிருக்காரு. அதுக்கு அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காரு கிருஷ்ணர்? ப்ராக்டிஸ் இல்லையா? அந்த ப்ராக்டிஸை நம்ம பண்ணணும். அப்புறம் இன்னொரு சிம்பிளாக நம்ம புரிஞ்சுக்கணுன்னா, நம்ம எங்கேயாவது வெளி ஊருக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ரோடு தெரியாது, ரோடு எப்படி போகணும்னு சொல்லிட்டு அப்போ வந்து என்ன பண்ணுறோம்? எல்லாரும் ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணுது? அது நம்மளுடைய டெஸ்டினியை நம்ம இப்படி போனாலும் கடைசி அந்த டெஸ்டினியை வந்து ரீச் ஆகிடுது. அது மாதிரி இந்த மனசு சஞ்சலமாக இருக்கிற மனசையோ இருதயத்தையோ செயல்களையோ என்னென்னமோ பண்ணிட்டு இருக்குது, கிருஷ்ணர் மேலே ஃபோக்கஸ் பண்ணணுன்றத நம்ம இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கு உதாரணம் பீஷ்ம பிதாமகா, நம்மளுடைய ஆச்சாரியர் பிரபுபாதா. ஸோ நான் இந்த வாழ்க்கையில் என்னுடைய வாழ்க்கை நான் இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஆசைகளை வந்து இருக்குது, அதை நான் ஒன்றும் பண்ண முடியாது, அதை வந்து சுத்தப்படுத்தணும். ஓகேவா? எப்படி சூரிய கதிர்கள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாவையோ அரிசியோ வச்சு அதில் இருக்கக்கூடிய புழுவெல்லாம் எடுத்துடும் இல்லையா? அது மாதிரி அந்த சூரிய கதிர்கள் என்ன பண்ணுன்னா நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ண பக்தி, பாகவதம் இஸ் கம்பேர்ட் டு சூரியன் அல்லவா? அந்த பாகவத
பாகவதத்தையும் நாமத்தையும் எடுத்துட்டு வந்து நம்ம இருதயத்தை வந்து அது தூய்மைப்படுத்தும். ஸோ அந்த ஆசைகள் வந்து தூய்மையாகுது. ஓகேவா? கிருஷ்ணர் நமக்கு வந்து பர்சனலாக கைட் பண்ணுறாருன்ற நம்பிக்கை, திடமான நம்பிக்கை நமக்கு இருக்கணும். கிருஷ்ணர் இந்த உலகத்தில் வராரு எதனால? அவருடைய அன்பால வரார். ஏதோ ஒரு காலகட்டத்தினாலும் சூழ்நிலையோ இல்லை லா ஆஃப் நேச்சர் இருக்கு, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. அவருடைய அன்பால சாத்வத தூய பக்தர்களுக்கோசம் வராருன்றதை புரிஞ்சுக்கணும். ஸோ நம்ம வந்து வியாபாரம் அவர்கிட்ட பண்ணக்கூடாது. இத்தனை நாள் வாழ்ந்துட்டோம். ஓகேவா? அந்த சாத்வத நிலைக்கு போகணும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் நம்ம பாகவதம் படிக்கும்போது இது எல்லாம் பரமாம்சர்களுக்குன்னு சொல்றாங்க. அதை நம்ம இங்கே கோரிலேட் பண்ணிக்கணும். இங்கே சாத்வதான்னு ஏன் சொல்றாங்க, அங்கே பரமாம்சர். ஏன்னா இந்த பாகவதம் யாருக்கு? பரமாம்சர்களுக்கு, இல்லை தூய பக்தர்களுக்கு. பட் நமக்கு வந்து அவருடைய கருணையினால நமக்கு எவ்வளோ கலங்கங்கள் இருந்தாலும் இன்னைக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அதனால இன்னைக்கு அந்த பாயிண்ட் ஆஃப் ரியலைசேஷன் பண்ணி நம்ம பாகவதத்தை கரெக்டாக அப்ரோச் பண்ணணும். எந்த ஒரு மெட்டீரியல் டிமாண்ட்ஸும் வைக்காம, அவருக்கு தெரியும் நமக்கு என்ன தேவைன்னு சொல்லிட்டு, இல்லையா? நம்ம என்னைக்காவது போயிட்டு எறும்புக்கு சாப்பாடு போட்டிருக்கோமா, யானைக்கு சாப்பாடு போட்டுட்ருக்கோமா? சொல்லுங்க. இல்ல இல்ல. பட் அவர் எல்லாத்தையும் காப்பாத்துறல, அந்த நம்பிக்கை வேணும். கிருஷ்ணர் வந்து எல்லாருக்கும் சமமானவர். ஸோ அந்த நம்ம அவர்கிட்ட வந்து சரணாகதி ஆகணும். பட் விசேஷ கருணை தன்னுடைய பக்தர்களுக்கு இருக்காரு. ஸோ லாஸ்ட் வேர்டு டேக் ஹோம் மெசேஜ் என்ன பண்ணணும்னா, நம்ம டியூட்டி எல்லாம் என்ன பண்ணணும்? டிவோஷனாக மாற்றணும். நம்ம டிஸ்ட்ராக்ஷன் எல்லாம் வந்து டிவைன் ஃபோர்ஸாக கன்வெர்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்மளை வந்து ரீடைரக்ட் பண்ணிக்கணும். ஓகே, நான் இந்த வழியில் போயிட்டுருக்கேன், இந்த வழி போனால் என்னோட கோல் கிருஷ்ண பிரேமையை அடைவனா முடியாது. ஸோ நான் இப்போ என்னுடைய ஆச்சாரியர்களுடைய பாத சுவட்டை பின்பற்றணும். என்னுடைய திங்கிங், வில்லிங், ஃபீலிங் எல்லாத்தையும் கிருஷ்ணருக்கு டுவர்ட்ஸாக இருக்கணுன்றதை நம்ம எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜிஸ், பிரபுஜிஸ், தேங்க்யூ ஸோ மச். ஹரே கிருஷ்ணா, கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. மாதாஜிஸ், ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பதருப்யஸ்ச கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த கி ஜெய். ராமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜெய் ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். ஜெய். பாதக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஆல் glories to assembled devotees. ஹரே கிருஷ்ணா. ஆல் glories to Guru and Gauranga. ஹரே கிருஷ்ணா.